நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு சூப் ஒன்று செய்ய போகிறேங்க. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூப்புங்க. தேவையான பொருள் பாருங்கள்: முருங்கைக்கீரை, மிளகு அரை ஸ்பூனு, ஜீரக அரை ஸ்பூனு, கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு இடிச்சு பூண்டு, ஒரு தக்காளி, தேவைக்கேற்ற உப்பு, இந்த சவுச்சவு காய்ங்க. இந்த சவுச்சவு காய் போட்டு தான் நான் அறுத்து செய்ய போகிறேங்க. மிளகு ஜீரகையும் ஒரு ஓட்டிட்டு வந்துடலாங்க மிக்ஸி. அலசி வச்ச காய் பொடி பொடியாக, மஞ்சத்தூள், தக்காளி, ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாங்க. சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் 2 நாள் இந்த மாதிரி சூப் குடிச்சிட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.